Hi students, now you go to 6th standard math chapter 3 ratio and proportional. Already நீ lower class 5thல படிச்சிருப்பே, ratio நா basic படிச்சிருப்பே, கொஞ்சம் deepா படிக்கினும். இப்பு ratio நாம் எப்படி எழுதுலாம் first mention பணிக்கிறேன் first comparison இருக்கினும் அதாது same இருக்கிறா 2 things வந்து same இருக்கிறா things மட்டும்தான் நாம் ratioல எழுது முடியும். இப்பு இங்க example வந்து height to weight ratio chart in kuduthirukanga par height of the height to weight ratio chart in kuduthirukanga yaroda height female oda height male oda height rendume edha mention pandranga rendu perume height da mention pandranga idu mari comparison vandu items vandu same a irukano height ingiradhu common a irukku but vandu different a irukanga be female male ipa ivanga female vandu 2 cm na male vandu 4 cm na idu eppadi ratio la eludalam 2:4 nu eludalam சரியா, இப்பா female வந்து 5 cm, சரியா, male வந்து 6 cm அப்படியின்னா, அப்பா 5:6 இந்த சொல்லும் இது வந்து ratioல எப்படி read பண்ணும்னா, இந்த 2 dot வந்து எப்படி read பண்ணும்னா, east்னு read பண்ணும். Next, another one example பாரு, the number of cups of rice and water required are given below. இங்கு பார் different number of cups of rice குடுத்துடாங்க, அதுவுட water, number of cups of water. Example, உங்கள் மம்மி எல்லாம் குக்கரில் சமைப்பாங்க, ஒரு டம்ளர் rice குந்து 2 டம்ளர் water mix பண்டுராங்கள், ரெண்டுமே எதில் குக்கரில்தான் ஊத்துராங்க, சரியா, அப்பா வந்து ஒரே item தான், சரியா, அப்பா வந்து இதை எப்படி எழுதுலாம், 1:2 எழுதுலாம். So now you can, number of cups of rice is number of cups of water. Or number of persons. எப்படி வேணா இது mention பண்ணினும். இது எப்படி எழுதுராங்க? 1:2 நு read பண்ணிராங்க. Okay. Now you come to properties of ratio. Ratio குன்னு தனியா unitலாக கடையாது. சரியா, it is a number. Example பாரு, comparison வந்து same இருக்கணும். பாரு, இங்கு 8 km நா, இங்கு 4 km இருக்கும். சரியா, இது எப்படி ratio எழுதுன்னா, 8:4 நு. இது cancel பண்ணினும் வேணா, எழுதிக்கலா. அது நான் உனக்கு teach பண்ணியுடுறேன். சரியா, எப்பையுமே ratioல 2 quantities of the ratio should be the same unit. Unit எப்படி இருக்கணும்? Unit நா, centimeter, kilometer, centimeter நல்லா எழுதுன சொல்ருது. நாம் எடுத்திருக்கிற quantity ரெண்டுமே எப்படி இருக்கணும் சேமா இருக்கணும். Okay வா, அப்படி இருந்தா மட்டும் தான் நாம் ratioல் இருக்கிறது நாம் change பண்ணும். Each number of the ratio is called the terms சொல்லும். Order of the terms in a ratio cannot be reversed. Okay, now you come to the exercise 3.1. Now exercise 3.1 filling the blanks. Ratio of rupees 3 to rupees 5. பர் ரெண்டுமே என்ன same quantityல இருக்கு. ரெண்டுமே rupeesலதா இருக்கு. சரியா, இத ratioல எப்படி எழுதுலாம்? 3:5 எழுதுலாம். Next, say ratio of 3 meter to 200 centimeter இருக்கு. பாரு, இது meterல இருக்கு, இது centimeterல இருக்கு. இருக்கா, so நாம் இதை என்ன பண்ணனும்? meter, centimeterல இருக்குருதா, meterக்கு convert பண்ணனும். பாரு, 100 centimeter equal to 1 meter. So, 200 centimeter equal to 2 meter. So, இது எப்படி எழுதுலாம்? இங்கு 3. இந்த 3 meter அப்படி எழுதிக்கோ, ratio. 200 இக்கு பதில் இங்கு என்ன இருக்கு? 2 meter கண்டுபிடுச்சிருக்கு. So, 2 நிழுதிக்கினும். So, ratio of 5 kilometer, 400 meter to 6 kilometer. அப்படி இன்ன இருக்கா? So, இந்த 6 kilometer. Now, you come to third. Ratio of 5 kilometer, 400 meter to 6 km குடுத்திருக்காம். So, இதையும் நீ மீட்டிருக்கு convert பண்ணிக்கும். இதையும் மீட்டிருக்கு convert பண்ணும். So, 1 km equal to 1000 meter. So, 6 km equal to 6 into 1000, 6000 meter. இது வந்து convert பண்ணும். இப்பா, இது வந்து 6000 ஆயிருத்து. இது convert பண்ணம்போது 5 km, 400 meter. 1 km equal to 1000, அப்பா, 5 நா, 5 into 1000, 5000. 5000 plus 400, 5400. இது ratioல நீ எழுதுனீனா, இது first எழுதுறப்ப, இதுதான் first எழுதுனும். 5400 is 6000. பாரு, இங்கு ஒரு 0, இங்கு ஒரு 0 cancel பண்ணிக்கோ. இங்கு ஒரு 0, இங்கு ஒரு 0, இங்கு 2 0 cancel பண்ணிட்டு, 6 tableல cancel பண்ணினா, இது 9 time, இது 10 time. So, answer அத்தனா, 9:10. Next, ratio of 75 paisa to rupees 2. இந்த பாரு, 1 paisaல இருக்கு, 1 rupeesல இருக்கு. So, இதையும் paisaக்கு convert பண்ணிக்கினே. எதையும் சின்னதா இருக்கதுக்குதா convert பண்ணும். Okay, வா, so 1 rupee equal to 100 paisa. 2 rupees எவ்வளவு 200 paisa. So, இங்க என்ன எல்லுதுனும் 75 அப்படி எல்லுதிக்கு, 2 rupees குப்பதில் 200. இது 25 tableல cancel பண்ணினா, உனக்கு cancel என்ன வரும் 3:8 வரும். So, 3:8. Now you come to second one, true or false. True or falseல பாத்தினா, first one பாத்தினா, ratio of 130 cm to 1 meter is 13:10. அது வந்து என்ன உனக்கு true தான், correct. Next என்ன, one of the terms in the ratio cannot be 1, false.
First one, the ratio of 130 centimeter to 1 meter. But this centimeter is meter. So 130 east. 2 na vandu east. Sorry, 1 meter. 1 meter equal to dash centimeter. 100 centimeter. So 100 inge eludhiko. Inge paru 0, 0. Inge or 0, inge or 0. Cancel pannina. 13 is to 10 vandhuchha. So adhanala true. Second one, one of the terms in the ratio cannot be 1. One of the term na avane kuduthutan. Cannot be 1 nukarnala. Cannot be nirukka. Adhanala it is false. Now you come to exercise 3.1 la third row letter la first sum. Find the simplified form of the following ratio. Or ratio la kuduthathu simplify na enna na kuduthirukkira number vandu chinna number a small value a change pandrathukku peru da simplified. Adoda meaning understand panikko. Seriya seri udane idu eppadi simplify pannanum na first step kuduthirukkira ratio la irukkiradhu vandu fraction la eludhanum. Seriya first enna 15 iruka indha 15 a எப்படி எழுதணும் கொடுத்திருக்கிறத கொஸ்டின் முதல் எழுதிக்கோ 15 ரேஷியோ 20 இதை வந்து எப்படி ஃபிராக்ஷன்ல எழுதணும் இதை நியூமரேட்டரா எழுதணும் டிவைடட் பை 20 வந்து டினாமினேட்டர்ல எழுதணும் ஓகேவா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்திருக்க ரேஷியோவை எதில் எழுதணும் ஃபிராக்ஷன்ல எழுதிக்கோ ஃபிராக்ஷன்னா என்ன நியூமரேட்டர்ல ஃபர்ஸ்ட் நம்பர் நியூமரேட்டரும் செகண்ட் நம்பர் டினாமினேட்டர் எழுதிக்கோ இப்போ ரெண்டு நம்பரையும் எதால டிவைட் பண்ணலாம் ஃபைவ் டேபிள்ல மேலையும் கிளையும் கேன்சல் பண்ணலாமா ஃபைவ் டேபிள்ல 15 ஃபைவ் டேபிள் எத்தனை டைம் 3 டைம் அதே மாதிரி 20 இல்ல 5 எத்தனை டைம் வந்து 4 டைம் சரி 3/4 இத ரேஷியோல எப்படி எழுதலாம் நியூமரேட்டர்ல ஃபர்ஸ்ட் இருக்குல்ல ஃபர்ஸ்ட் நம்பர் 3 வந்து ஃபர்ஸ்ட் எழுதிக்கோ ரேஷியோ சிம்பிள் ஈஸ்ட் போட்டுக்கோ இந்த 4 எழுதிக்கோ திஸ் இஸ் தி ஆன்சர் ஃபார் தேர்ட் ரோம் லெட்டர் ஃபர்ஸ்ட் சம் நவ யூ கம் டு ஃபர்ஸ்ட் தேர்ட் ரோம் லெட்டர் செகண்ட் சம் 32 is to 24 ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன சொன்னேன் கொஸ்டினா என்ன இருக்கோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோ இப்ப ரேஷியோல இருக்கிறத சிம்பிளிஃபை பண்ணணும் ஃபர்ஸ்ட் என்ன ஸ்டெப் எழுதணும் ஃபிராக்ஷன்ல எழுதணும் சரியா 32 வந்து நியூமரேட்டரா போட்டுக்கோ 24 டினாமினேட்டரா போட்டுக்கோ இப்ப இதை சிம்பிளிஃபை பண்ணலாம் எந்த டேபிள்ல சிம்பிளிஃபை பண்ணலாம் கேன்சல் பண்ணா 8 டேபிள்ல கேன்சல் பண்ணலாம் 8 டேபிள்ல கேன்சல் பண்ணணுமா 32ல 8 வந்து எத்தனை டைம் 4 டைம் 24ல 8 எத்தனை டைம் 3 டைம் ஓகேவா இப்ப இத வந்து ஃபிராக்ஷன்ல இருக்க ரேஷியோல எப்படி எழுதணும் இதுதான் ஃபர்ஸ்ட் இருக்கா ஃபர்ஸ்ட் எழுதிக்கோ ஈஸ்ட் 4:3 இப்ப ஆன்சர் நம்மளுக்கு ரேஷியோல சிம்பிளிஃபை பண்ணிட்டோம் இதுக்கப்புறம் நம்மளால கேன்சலே பண்ண முடியாது கேன்சல் பண்ண முடியலனா உடனே ரேஷியோல மாத்தி எழுதிக்கணும் திருப்பியும் கேன்சல் பண்ண முடிஞ்சதுன்னா கேன்சல் பண்ணி எழுதிக்கலாம் திஸ் இஸ் த ஆன்சர் ஆஃப் த தேர்ட் ரோம் லெட்டர் செகண்ட் சம் இதோட நெக்ஸ்ட் சம் பாக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ